காலைதோறும் புதியவை அறிவோம் நம் முன்னோர்களை. பாகம் 5 ஜூலை 15. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். எபிரேயர் 11:2. ஜேம்ஸ் வைட் 1821 ஆண்டு பல்மைரா என்னும் இடத்தில் பிறந்தார். ஜோஷ்வா ஐம்ஸிடம் வேதம் பயின்றார். இவர் ஒரு வல்லமையான பிரசங்கியாளர். 1848 ஆண்டு எலன் கோல்ட் ஹர்மன் என்பவரை திருமணம் செய்தார். 1849 ஆண்டு நிகழ்கால சத்தியம் என்ற பத்திரிகை ஒன்றை ஆரம்பித்தார். இதுவே செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையின் முதல் பத்திரிகையும் பிரசுரமும் ஆகும். இந்த பத்திரிகை இன்று அட்வென்டிஸ்ட் ரிவ்யூ என்று அழைக்கப்படுகிறது. 1865 ஆண்டு இவரை தலைவராக தேர்ந்தெடுத்து 3 முறை அந்த பதவியை வகித்தார். 1881 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6 தேதி தன்னுடைய 60 வயதில் மலேரியா ஜுரத்தினால் பாதிக்கப்பட்டு மரித்தார். ஜான் பஹிங்டன் 1798 ஆண்டு பிறந்தார். தனது 18 வயதில் தன்னை தேவனுக்கு முழுவதுமாக ஒப்புக் கொடுத்தார். செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையின் முதல் ஜெனரல் கான்ஃபரன்ஸ் 1863 ஆண்டு மே மாதம் கூடியது. முதல் ஜெனரல் கான்ஃபரன்ஸ் தலைவராக ஜான் பஹிங்டன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2 முறை தலைவர் பதவி வகித்தார். 3வது முறையும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் இவர் தலைவர் பதவியை ஏற்றுக்கொள்ளாமல் ஜேம்ஸ் வைட்டிடம் ஒப்படைத்தார். ஜான் ஹார்வே கெலாக் இவர் 1876 ஆண்டு தன் 24 வயதில் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையின் ஆரோக்கிய நிலையத்தின் இயக்குனர் இவர் காலை உணவு ஒன்றினை கண்டுபிடித்தார். மக்காச்சோளத்தினால் தயாரிக்கப்பட்ட உணவு அது. கெலாக் இன்றும் இது உலகமெங்கும் பிரபலமானது. J.N. ஆண்ட்ரூஸ் இவர் ஓய்வு நாள் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டபோது வயது 17. தினமும் வேதத்தை முழங்காலில் நின்று கொண்டே வாசிப்பார். புதிய ஏற்பாடு முழுவதையும் மனப்பாடமாக சொல்லக்கூடியவர். வேதத்தை 7 மொழிகளில் வாசிக்கும் புலமை பெற்றவர். 1867 ஆண்டு சபையின் தலைவராகவும் பிறகு இவர் முதல் வெளிநாட்டு மிஷனரியாக 1874 ஆண்டு செப்டம்பர் மாதம் 15 தேதி சுவிட்சர்லாந்துக்கு புறப்பட்டு சென்றார். 1883 ஆண்டு காசு நோயினால் மரித்தார். ஜெபம். ஊழியத்தை ஆவலோடு செய்ய எங்களுக்கு வாஞ்சையை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.